ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல, அந்த பார்சல் வந்துருச்சு. நான் ஆர்டர் பண்ண அன்றைக்கே ஈவினிங்கே வந்துருச்சு. பட் என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கு அடுத்த நாள் தான் வீடியோ போடுறேன். ஸோ வாங்க அந்த பார்சல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் எப்படின்னு நல்லா தெரிய மாட்டேங்குது. ஆர்டர் பண்ண பொருள் எல்லாமே வந்துடுச்சு. குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.